ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஸ்னீசிங் ரிஃப்ளெக்ஸ். ஸ்னீசிங் வந்து எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் வந்து என்னன்னா ஒரு மாடிஃபைட் ரெஸ்பிரேட்டரி ப்ராசஸ் தான் வந்து ஸ்னீசிங்னு சொல்கிறோம். இப்போ நம்மளுக்கு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது ஒன்று என்ட்ரு ஆச்சுன்னா அது வந்து வெளியில் தள்ளுறதுக்கு தான் வந்து இந்த ஸ்னீசிங் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நார்மல் ஃபிசியாலஜிக்கல் ப்ராசஸ் தான். ஆனால் இதுவே வந்து அதிகமான அளவு இருந்தால் தான் அது வந்து அப்நார்மல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஸ்னீசிங் எதனாலலாம் வருதுன்னா ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனால் வரும், ஹே ஃபீவர் இருந்தால் வரும், இல்லைனா எதாவது அலர்ஜன் வந்து என்ட்ராச்சுன்னா வரும். அதுவும் மெக்கானிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன் ஏர்வேயில் வந்து மெக்கானிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்தால் வரும். இல்லைனா எக்ஸஸ் ஃப்ளூயிட் வந்து நேசல் பேசேஜில் வந்து அக்யூமுலேட் ஆகிருந்தால் கூட இந்த ஸ்னீசிங் வந்து நம்மளுக்கு வரலாம். அடுத்தது மெக்கானிசம் ஆஃப் ஸ்னீசிங். இந்த ஸ்னீசிங் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த இமேஜில் பார்த்துக்கோங்க. இப்படி தான் வந்து நம்மளுக்கு அலர்ஜன் வந்து உள்ளே என்ட்ரு ஆகுது. அந்த அலர்ஜன் என்ட்ரு ஆனோடனே அது போய் மெடுலாவை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மோட்டார் ரிஃப்ளெக்ஸ் வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணி அங்கே ஸ்னீசிங் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகுது. இப்போ ஸ்னீசிங் வந்து ஸ்டார்ட்ஸ் வித் டீப் இன்ஸ்பிரேஷன் ஃபாலோட் பை ஃபோர்ஸ்ட் எக்ஸ்பிரேஷன் எஃபெக்ட் வரும். வித் ஓப்பன் கிளாட்டிஸ் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ ரிஃப்ளெக்ஸ் பாத்வே ஆஃப் ஸ்னீசிங்கில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இரிட்டேஷன் ஆஃப் நேசல் மியூக்கோசா இரிட்டேட் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா அங்கே ஸ்னீசிங் சென்டருக்கு போகுது, மெடுலாவுக்கு போகுது. மெடுலாலேருந்து மோட்டார் நர்வ்ஸ் மூலயமா நம்மளுக்கு ஃபெரஞ்சியல்ஸ் இல்லைனா வந்து லாரிங்ஸ் அங்கெல்லாம் வந்து சென்டர் வந்து ஆக்டிவேட் ஆகி ஸ்னீசிங் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸ்னீசிங் வந்து இனிஷியேட்டட் பை த இரிட்டேஷன் ஆஃப் நேசல் மியூக்கோசா மெம்ப்ரேன் இரிட்டேட் ஆகிறனால, இல்லை ஆல்ஃபாக்டரி ரிசெப்டார் இரிட்டேட் ஆகிறனால தான் வந்து ஸ்னீசிங் வந்து போகிறது. அஃபரண்ட் நர்வ் ஃபைபர்ஸ் எங்கன்னா ட்ரைஜெமினல் நர்வும் ஆல்ஃபாக்டரி நர்வும் இருக்குது. சென்டர் மெடுலாவில் தான் வந்து இதோட மெயின் சென்டர் இருக்குது. எஃபரண்ட் நர்வ் பார்த்தா மெடுலரி சென்டர்லேருந்து எங்கே வருதுன்னா ட்ரைஜெமினல் நர்வ், ஃபேஷியல் நர்வ் அங்கெல்லாம் வருது. ஸ்னீசிங் வந்து ஒரு ப்ரொடக்டிவ் மெக்கானிசம் தான். அது வந்து நார்மலாக இருக்கிறது வந்து எப்போனா 1 டைம் இல்லை 2 டைம் அப்படி வந்தால் நார்மல். இதுவே எக்ஸஸாக நம்மளுக்கு இன்டாலரன்ஸாக இருந்ததுன்னா அதுதான் வந்து நம்ம அப்நார்மல் சொல்வோம். இப்போ ஹோமியோபதிக் ரெமெடி பார்க்கும்போது நேட்ரமியூர் கொடுக்கலாம், இல்லைனா அர்சனிக் ஆல்பம் கொடுக்கலாம். இந்த ரொம்ப